இன்னைக்கு நம்ம ஒரு ஆக்டோபஸ் பற்றி பார்த்து அதை எப்படி சமைக்கிறாங்கன்றதையும் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த ஆக்டோபஸை சமைக்கவே மாட்டாங்க. இந்த சவுத் கொரியா டூரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் குமார் அவங்களோட நிறைய சவுத் கொரியா டூரில் இந்த ஆக்டோபஸை கட் பண்ணதுக்கு அப்புறமும் அது உயிரோடு இருக்கும். அது அப்படியே சாஸில் முக்கி சாப்பிடுவாங்க. அதை நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். அதை எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லை, கட் பண்ணதுக்கப்புறமும் உயிரோடு எப்படி இருக்குன்னு. இது நல்ல ரேட்டே போகுங்க சவுத் கொரியா இந்த மாதிரி இடத்துல. பட் என்ன சொல்கிறது, வெயிட்டு ரொம்ப போடாத டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க ஆக்டோபஸ். அதனால் நிறையாவே சேல் ஆகும். ரோட் சைட் ஸ்ட்ரீட் ஃபுட்னாலே சவுத் கொரியாவில் ஆக்டோபஸ் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கும். பட் ஆக்டோபஸ் தான் ஃப்ரெஷ்ஷாக அதை கட் பண்ணதுக்கப்புறம் துடிக்க பாருங்கள். அதை சாஸில் முக்கி சாப்பிடுவாங்க.